இந்தியாவிலேயே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரோட்ல கேப் ரோடு ஒண்ணுங்க. செம்ம மிஸ்ட்டுங்க. அட்டை பூச்சி கடிச்சிருச்சு கைஸ். என்னங்க ஆரம்பிக்கலாமா? மான்சூன் ரைடு. நம்ம இன்னைக்கு இப்போ எங்க இருக்கோன்னா கரெக்டா மூணாறுல இருக்கோம். செம்மையா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில இப்போ நம்ம எங்க போக போறோம்னா சூரியநெல்லி போக போறோம். அதுவும் கேப் ரோடு வழியா. செம்மையா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கு நடுவில் ட்ரிப்பில் பஞ்சாயத்து இருக்கலாம். ஆனால் பஞ்சாயத்துலேயே ஒரு ட்ரிப்புனா அது எங்கள் ட்ரிப்பு தான். ஸோ இப்போ ஏகப்பட்ட பஞ்சயாத்து நடந்திருக்கு. அதெல்லாம் உங்களை மோட்டோவில் இங்கே சொல்கிறேன். இதெல்லாம் சாப்பிட்டோமா சாப்பிட்டது ஒன்று வர்ணபவன்ட்டாரு. செம்மையா மழை தரமான சம்பவம்லாம் இருக்குது. அதனால் இப்போ டேரெக்டாக இப்போ எங்கே போக போகிறோன்னா சூரியநெல்லி போக போகிறோம். ஒரு 20 கிலோமீட்டர் தாங்க. அப்படியே ஜாலியாக கிளம்பலாம். ஸோ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4:39 அப்படி ஆகிப்போச்சு. நம்ம ஒரு 6:30 அப்படிங்கும்போது ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். சரி ஓகே வாங்க அப்படியே பைக் எடுத்துகிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். காஸ்ட்ல தான் பெரிய சம்பவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், இந்த டாப் ரேக்கெல்லாம் பிஞ்சிருச்சு. டாப் ரேக் பிஞ்சங்காட்டி நம்ம பாக்ஸ் வைக்க முடியல. சரி ஓகே. ஸோ அவ்வளோதான் பூஃபாம். ஸோ செம்மையாக உங்களுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி டென்ட்டில் தாங்க ஸ்டே பண்ண போகிறோம். அதுவும் சூரியநெல்லியில் சன்ரைஸ் காலையில் 3 மணிக்கு வரை இருந்துச்சு போகணுமா. ஸோ இதெல்லாம் நடக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு மூணாரில். என்ன பண்ண போகிறோங்கிறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரில. பிளான் இல்லை, பார்ப்போம். அப்பப்பா சரியான மழைங்க, சரியான மழை. காலையிலேருந்து மூணாரில் நம்ம ஒரே ஸ்பாட்டு தான் பார்த்தோம். ஆக்சுவலி குரூப் ட்ரிப்பில் என்ன தெரியுமாங்க பிரச்சனை, உங்களால் அதிகமான ஸ்பாட்ஸை கவர் பண்ணவே முடியாதுங்க. அது எப்போவுமே நானே 2 ஸ்பாட்டு கவர் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். பட் ஒரே ஸ்பாட் தான் போக முடிஞ்சிச்சு. இப்போ புரியுதா உங்களுக்கு? அதாவது குரூப் ட்ரிப் மேக் பண்ணிங்கன்னா உங்களால் அதிகமான ஸ்பாட்ஸை கவர் பண்ண முடியாது. அப்படி ஒரு ரிஸ்க் இருக்குது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறோன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் குரூப் ட்ரிப் பண்ணுங்கள். நாங்கள் இதாங்க அன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டே பண்ண ரூமு. ஃபஸ்ட்டு ரூமில் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். செம்ம ரூம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து வேறு ரூம், அதாவது சூரியநெல்லி கொழுக்குமலையில் டென்ட் ஸ்டே, அதுவும் மலையில். கேம்ப் ஃபயர்லாம் இருக்குன்னு இருக்காரு. நீ அது கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரில. மேலே போனால் தாங்க தெரியும் என்னென்னு. தேவிக்குளம் இதுதானா? பரவாயில்லையடா. பூஃபாம் இங்கெல்லாம் ரூமு கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மூணாரோட உங்களுக்கு இங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு நான் சீப்பாக தங்கியிருக்கேன். மோஸ்ட்டாக மூணாரோட இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நல்லாயிருக்கும் கிளைமேட்டு வந்தீங்கன்னா. அதனால் யாராவது பிளான் இருந்தேன்னா மறக்காமல் வந்துடுங்க. செம்ம ஸ்பாட் இது. ஐயோ நம்ம பசங்க முன்னாடி போயிட்டாங்க. சில பேர் வந்து சரக்குலேயே உயிர் விட்டுருவானுங்க. ஒரு 3-4 பேர் இருக்கானுங்க. சரக்கு வடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் போயிட்டுருக்கானுங்க. என்ன பண்ணி தொலைகிறது, போயிட்டானுங்க. நம்ம கேங் மாதிரியே தெரியுதுங்க. ஆனால் நம்ம கேங் இல்லைங்க. பார்த்தாலே தெரியுது நம்ம கேங் இல்லை. எப்போவுமே பைக்குக்கும் சரி, இந்த 3 வீலர் ஆட்டோவுக்கும் சரி, இந்த லாஸ்ட்டில் தான் ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ பூஃபாம் இந்த பேக்கேஜில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சூரியநெல்லி கொழுக்குமலை பேக்கேஜில் வந்து நாங்கள் 1800 பர் ஹெட்டுக்கு இது பண்ணியிருந்தோம். அதில் வந்து உங்களுக்கு வந்து கொழுக்குமலை சன்ரைஸ் ஜீப் சஃபாரி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் இயர்லி மார்னிங் ஃபுட்டு, இன்றைக்கி நைட்டு ஃபுட்டு, கேம்ப் ஃபயரு, டென்ட்டு ஸ்டே, அப்புறம் டீ, ஸ்நாக்ஸ் அதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இது எங்களுக்கு ஓகேவாக தான் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இந்த பேக்கேஜ் வந்து ஓகே தான். தனியாக பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால் மொத்தமாக பேக்கேஜாக பேசி விட்டோம். சப்பா என்ன மழை விரிச்சு மேய்ஞ்சதுங்க மழை. நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தங்காட்டி மழை கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் எஞ்சி வந்துருக்கோம். இல்லைன்னா அவ்வளோதான் நாசம். டைம் இப்போவே உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சுங்க. நல்லாவே போட்டு மூடிடுச்சு மழை. ஸோ லைட்டிங் போய்கிட்டே இருக்குது. எப்போ வேணால் இருட்டலாம். ஆல்மோஸ்ட் இருட்டிடுச்சு. நாங்கள் ரூமே நைட்டில் தான் போய் பார்க்க போகிறோம். அது தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. சபா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு கிளைமேட்டை நான் பார்க்குறேன். இந்த 6 மாதம் வெயில் மண்டையை பொழந்து செத்து சுண்ணாம்பாகி இருந்தவனுக்கு இப்படி ஒரு தரமான கிளைமேட்டு மூணாறு வந்து நான் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல. வேற லெவலில் இருக்குது. அப்போ நாளைக்கு சூரியநெல்லி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி கிளைமேட் இருந்தால் சன்ரைஸ் எப்படிங்க வரும்? சத்தியமாக வராது. தனுஷ்கோடி 347 தானா? அப்போ ராமேஸ்வரனு 347 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வந்திருக்காரு ட்ரிப்பு. ரொம்ப பக்கமாக வந்துட்டாருங்க அண்ணன். இப்போ ஸோ நம்ம இன்னும் கேப் ரோடை தாண்ட போகிறோம்னு நினைக்கிறேன்.
இல்லை என்ன கேப் ரோடே வரலின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, என்ன கேப் ரோடு வரல. நம்ம ஏண்டா வாடா ஊஃபாம். நம்ம டென்ட் ஸ்டேயில் இன்னைக்கு நைட்டு என்ன பண்ண போகிறோம் தான் தெரியல. ஏன்னா நான் இது வரைக்கும் மழை பெய்யும் போது டென்ட்டில் தங்கினதே கிடையாது. என்னோடய ரொம்ப நாள் கனவு இது நம்ம டென்ட்டில் தங்கணும் அப்படின்னு. இன்றைக்கி அது நிறைவேறி இருக்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். நம்மளுக்கு பசங்க தான், பொண்ணுங்கள்லாம் வேண்டியதே இல்லை. பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் கூப்பிட்டு ட்ரிப்புனாங்க. கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாதுங்க. பக்கம் இருக்கிறதுலே மொட்டா பையன் நான். கூட இருக்கிற அவனுக்கு கூட 2-3 பொண்ணுங்களை வச்சுருக்காங்க. எனக்கு ஒரு பொண்ணு அமைதானா எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. நம்ம ஜாலியாக கடைசி வரைக்கும் இவன் நான், அவ்வளோதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட ரோடுரா மூணாறு. ஐயோ ஐயோ, இந்த கேப் ரோடு என்ன ரோடுரா அது மச்சான், வேற லெவல்றாங்கடா. வாடா வாடா. ஐயோ ஐயோ, மிஸ்ட் வந்துட்டு இருக்கீங்க. மிஸ்ட் வந்துட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? வா, ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குடா டேய். ஏன் கண்ணை என்னாலே நம்ப முடியலைங்க. நேற்று வரைக்கும் மண்டையை பிறந்துருந்த வெயில் இன்னைக்கு இப்படி மாறி கிளைமேட்டே சேஞ்ச் ஆகுதுன்னா அதுதான் இயற்கை. சப்பா ஏங்க இது ஒர்த்துங்க. டேடி நம்மளை நீ வாடா, நான் அது வரைக்கும் உன்னை கூப்பிட்டு போகிறேன், அப்புறம் ரூமுக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். டேடி கூப்பிட்டு போகணும் இப்படி. ஸோ நம்மளுக்கு வந்து எங்கள் அப்பா மாதிரி தாங்க. அப்பான்னு தான் அவரை கூப்பிடுவேன், டேடின்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவருக்கு வந்து எங்கள் அப்பா வயசு. ஸோ நான் எங்கள் அப்பா என் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு வர மாதிரி தாங்க எனக்கு ஃபீல் ஆகும். இவர் டேடி என் கூட ட்ராவல் வந்தார்னா, இப்போ காலையில் எனக்கு அவ்வளோ பிரச்சனையாச்சு, அவர் தான் அதை சால்வ் பண்ணி கொடுத்தாரு. இப்போ எங்கள் அப்பா இருந்தால் அங்கே என்ன ஹெல்ப் கிடைக்குமோ அதை எனக்கு இவர் பண்ணார். ஒன்றும் இல்லை, என்னை டாப் பாக்ஸ் உடஞ்சி போச்சு பின்னாடி. அவரோட லக்கேஜ் ஃபுல்லாக எடுத்து அவர் இதில் கட்டிக்கிட்டு என்னோடய டாப் பாக்ஸை அவர் கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காரு. தெரியுதுங்களா உங்களுக்கு? என்னோடய கயிறை போட்டு கட்டி வச்சுருக்காரு. அது புரியுதா? அவருக்கும் எங்களுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது பாண்டிங். அதுதான் டேடி தாங்க. டேடி டேடிகார் ஒரு டீ அடிக்கலாமா? எங்கே குடிக்கலாம்? எங்கே டீ குடிக்கலாம் டேடி? எங்கே டீ குடிக்கலாம் டேடி? நீங்கள் நீங்களே நிப்பாட்டுங்க டேடி. அங்கே பாரு கிளைமேட்டு. ஆமா டாடி, சத்தியமா கிடைக்காது. இது ஈவினிங் மட்டுமே கிடைக்கிற கிளைமேட்டு. வா டாடி பார்த்துக்கலாம். இப்போ என்ன 2 அங்கே ஒரு வேலையும் கிடையாது. வா. அவர் சொன்னார் பார்த்தீங்களாங்க, இந்த கிளைமேட் அப்போ இருக்காதுரா, வா அப்படின்னு என்ஜாய் பண்ணலாமா அப்படின்னு சொன்னார். ஆனால் உண்மையாக அது உண்மைதாங்க, செம்ம கிளைமேட்டுங்க. ஓ, இங்கே தான் அந்த ஃப்ளாஷு நம்ம செல்லக்குட்டிஸ் 4 பேர் போயிட்டு டீ வாங்கினது இந்த ஃபேக்ட்ரி தானா? ஓகே சொன்னாங்க பசங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டேன். அடடா, நம்ம கோமாதை வேறு வழி விட மாட்டாங்களாட்டிருக்கு. அங்கே இதெல்லாம் கேப் ரோடெலாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஐயோ செம்மையாக இருக்குங்க. இது ஒர்த்தான ரோடுங்க. இது இந்தியாவிலே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரோட்டில் கேப் ரோடு ஒன்றுங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு ஓட்டுற கேட்க பாருங்களேன். ஐயோ, அப்படியே படுத்து எடுத்து எந்திரிக்கலாம் வண்டியை. தெரியுதா? ஐயோ கோமாதா உள்ள வந்துட்டாங்க, பார்த்து போங்க. சரியான ஒரு டேம் வியூவோட ஒரு டீ குடிக்கலாமா மூணார் வந்து ஒரு டீ குடிக்கணும், அதுவும் கேப் ரோட்டில். ஓகேவா? இல்லை அங்கே போய்க்கலாமா? ஏன்டாடி என்ன பண்ணலாம் அங்கேயா? சரி. ஓ, அந்த வியூவா?
ஆக்சுவலி டேடி வந்து நம்ம ஃபாலோவர் பையன் ஒருத்தர் மூணாரில் பார்த்துட்டு வந்து ப்ரோ மோட்டோ பூவா நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசும்போது இல்லை தம்பி அவன் நம்ம தம்பிகள்லாம் அங்கே இருக்காங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொடுத்தாரு. இந்த டாப் பாக்ஸை பார்த்துட்டு அவன் கண்டுபிடிச்சிட்டான். ப்ரோ மோட்டோ பூ எங்கே இருக்கீங்க அப்படின்னு இவர்கிட்ட பேசினதும் இல்லை தம்பி அங்கே இருப்பா தம்பி அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொண்டாந்து அனுப்பிவிட்டா. அப்படி நான் பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இப்படி ஜாலியாக இதாயிட்டோம். இதுதான் அண்ணன் சொன்ன அந்த டீ கடையா? ஆமாங்க இதுதாங்க டாடி, இதான் நீங்கள் சொன்ன டீ கடையா? தண்ணி கம்மியாக தான் இருக்குது டாடி. ஆணையரங்களா? ஊஃபேம். ஸோ நம்மளுக்கு இன்னும் கரெக்டாக 11 கிலோமீட்ரு, ஆனால் 27 நிமிஷம் ஆகுங்க நம்ம சூரியநெல்லி ரீச் ஆகிருக்கு. சூரியநெல்லியில் நம்ம ஸ்டேவை ரீச் ஆகிருக்கு கரெக்டாக 11 கிலோமீட்டருங்க. ஹெர்பான் இதுதாங்க அந்த லைட்டெல்லாம் எரியும்ல அந்த பஸ்ஸு மூணாரில் செம்ம ட்ரெண்டிங்கான பஸ்ஸுங்க இது. நம்ம இப்போ இறங்கி வந்தோம்ல அதுதான் சுற்று. ஆல்ரெடி நம்ம ரீச் ஆகிட்டோம், நம்ம தான் இறங்கி வந்துட்டோம், அதனால லேட் ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஸ்டே, தரமான ஸ்டே இது பாருங்க. இந்த ஸ்டே நல்லா இருக்கா? ஏதோ வாட்ச் டவர் ஸ்டே கிடையாது. பத்து கிலோமீட்டர் போகிறதுக்கு 26 நிமிஷம் போட்டிருக்கேங்க. அதுதாங்க சங்கடம். பொண்ணு இப்போ லைவ் வந்தப்போ மெசேஜ் பண்ணிச்சு. அது பொண்ணு கிடையாது, ஃபேக் அக்கௌண்ட் தான். எனக்கே கமெண்ட் சாதாரண ஆள் கிடையாது. இந்த எப்படி பார்க்கறது ப்ரோ? யாரு ப்ரோ நீ? என்ன ப்ரோ நீ? என் மேல உனக்கு லவ்வா ப்ரோ? ஹாய் ப்ரோ. டேய் யாரா உனங்களா? சரி டேய் நடரா செல்லம், ரொம்ப லேட் ஆயிருது நட. டேய் அங்கே 1800 கட்டி வச்சிருக்கடா, அதுக்கு போய் பார்ப்போம். நடங்க, இது போச்சாது வரதா? இல்லை சும்மா ஒரு நம்ம ஸ்டேக்கு இன்னும் கரெக்டாக 8 கிலோமீட்டர் இருக்குது. சரியான மிஸ்டேக் நடுவில் தாங்க போயிட்டுருக்கோம். செம்ம கிளைமேட்டுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, வேறு லெவல் கிளைமேட்டுங்க. ஆனால் இங்கே ஃபுல்லாக ஜீப் சஃபாரி தான். ஸோ வந்து நம்ம பைக்குக்கெல்லாம் நீ வேலையே கிடையாது நாளைக்கு. கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா நாங்களும் போயிடுவோம். ஜீப்புக்காரன் தாங்க அண்ணன் பூந்து விளையாடுறா அப்படி. ஐயோ என்னங்க இப்படி மழை பெஞ்சு வச்சிருக்கு கொழுக்கு மலையில். பிளாஸ்ட்டுங்க, பட்டுன்னு ஒடிக்குது. இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை? நான் ஒருத்தனா போயிட்டுருக்கேன் ட்ரிப்புக்கு. ஸோ இந்த ரோட்டில் நான் ஒருத்தன், நம்ம கேங்லேயே நான் ஒருத்தனா போயிட்டுருக்கேன். ஸோ 2-3 பேராக நான் நின்று கத்தி பார்த்தேன், எவனும் வர மாதிரி தெரியல. அதனால் நானே கிளம்பிட்டேன் வண்டி எடுத்துகிட்டு ஜம்முன்னு. ஐயோ செம்ம மிஸ்ட்டுங்க, கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறான் என் பக்கத்தில் இருக்கிறவங்க. ஐயோ வாவ் செம்ம. ஒத்த ஆளா இந்த நடுக்காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறதே ஒரு ஜில்லா தாங்க இருக்கு. ஆனால் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸு. இந்த ரூட்டு ஒரு லைவை போட்டு வந்துட்டா செம்மையாக இருக்கும் போல். நம்ம பசங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரிப்ளை பண்ணுறீங்க. ஸோ இனிமேல் வீக்லி ஒரு 3 லைவ் போடலாம். ஸோ அதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்லாம் பேசுவோம். இனிமேல் ஒரு 3 லைவ் வருவோம் அப்பப்போ. எனக்கு தெரிஞ்சு நம்ம கொழுக்குமலை சன்ரைஸ் வியூ பாயிண்ட் போக போகிற அந்த கனவை குழி தோண்டி புதைச்சிருங்க. ஏன்னா சத்தியமாக முடியாதுங்க, இங்கே மழை பிரித்து மேய போகுது. அது வேணால் தெரியுது நல்லாவே. இங்கே வர்றதுக்கே அவங்களுக்குலாம் லேட் ஆயிருமாடா. ஆனால் தரமான ஸ்டே தாங்க பார்த்துருக்கோம். டீப் ஃபாரஸ்ட்குள்ளே ஸ்டே பார்த்துருக்கோம். செம்மையாக இருக்க போகுது. அது விட எனக்கு ஓகே, சரியான ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது இன்றைக்கி நைட்டு. கேம்ப் ஃபயரு, டென்ட் ஸ்டே, இதற்கு மேல் என்னடா வேணுமாட்டோம் உனக்கு?
ஸோ அவ்வளோதான் புஃபம் வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். சரிங்கக்கா. அவ்வளோதான், செம்மையான ஒரு ஸ்டே கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஃபேம் நம்ம டென்ட் ஸ்டே வந்துட்டோம். ஸோ நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு பிளாக் பண்ணி பண்ணுறேன், எப்படி இருக்கக்கூடாது தெரில, போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். கைஸ், கொல்லிமலை சன்ரைஸ் பார்க்க போகிறோம். ஸோ நானும் என் மச்சானும் காட்ட போறீங்க. மச்சான் வரமாட்டேன் மச்சான், போலக போப்பா வாகிடு போவா. சன்ரைஸ் பார்க்க போகிறோம் கைஸ். டைம் பார்த்தீங்கன்னா ஐயோ டைம் 4 மணி ஆச்சு, ஓடிக்கிட்டு வைக்கிறாங்க. ஐயோ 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 செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் சன்ரைஸ் பார்க்க போகிறேன். ஐயோ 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 வண்டி வரும், நம்ம போய் முன்னாடி போனா எந்திரிச்சு போக முடியும். கைஸ், அட்டை பூச்சி கடிச்சிருச்சு கைஸ். ஐயோ, கும்பி பாகம் பண்ணி விட்டது. கும்பி பாகம் கும்பி பாகம் தானே. சவுத் இந்தியாவிலே த பெஸ்ட் சன்ரைஸ் ஸ்பாட்னா அது கொழுக்குமலை தான். நல்லாயிருக்கும் பாருங்க. ஆர்எஸ் இங்கே இறக்கி விட்டுருவாங்க. அதனால நம்ம முன்னாடி வந்தது. இங்க இருந்து நடந்து வருவாங்க. ஆயிடுச்சுண்ணா. உங்களுக்கு ஃபோன் பண்ண வருவீங்களா? வந்துருவாங்க. அதான் நானே புக் பண்ணிடுவேன், நீங்கள் வரதான். அதாவது ரூம் எடுத்தா நாங்கள் வேற எங்கேயாவது ரூம் எடுத்துட்டு எங்கே டென்ட் இதே டென்ட்னாலும் சரி. சரி தனியாக வண்டி புக் பண்ணுவோம்.
பகலில் வந்தால் வண்டி எப்படி இருக்கு சஸ்பென்ஷன்